தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான இன்றைய வானிலை மற்றும் மீனவர்களுக்கான எச்சரிக்கை பற்றி பார்க்கலாம். வட தமிழக கடலோர பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக இன்று பொறுத்தவரை தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை ஆங்காங்கே பதிவாக வாய்ப்புள்ளது. குறிப்பாக இன்று பொறுத்தவரை வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் லேசான முதல் மிதமான மழையும் ஆங்காங்கே கனமழையும் பதிவாகும். தமிழ்நாட்டில் அடுத்து வரும் 2 நாட்களுக்கு பெரும்பாலான மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழையானது வெளுத்து வாங்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக இந்த மழை வாய்ப்பு பொறுத்தவரை மாலை அல்லது இரவு நேரங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையாக பதிவாகும். இந்த மழை வாய்ப்பானது தென் தமிழகம் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மாவட்டங்களில் தீவிரமடைந்து காணப்படும். இன்று பொறுத்தவரை வட தமிழக கடலோர மாவட்டங்களான சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், கடலூர், விழுப்புரம், டெல்டா மாவட்டங்களான தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மற்றும் புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மாவட்டங்களான நீலகிரி, கோவை, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், தென்காசி, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் ஒரு சில பகுதிகளில் கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நேற்று ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது உருவாகி இருக்கிறது. இந்த வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது 8ஆம் தேதி வாக்கில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகக்கூடும். 9ஆம் தேதி வாக்கில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று புயலாக வங்கக்கடல் பகுதியில் நிலை கொள்ளும். வங்கக்கடலில் உருவாகும் இந்த புயல் காரணமாக தமிழகத்தில் மழை வாய்ப்பு மட்டுமே பாதிப்பு உண்டு. புயல் தமிழகத்தில் கரையை கடக்க வாய்ப்பில்லை. தமிழகத்தில் இந்த மழை வாய்ப்பு பொறுத்தவரை 9ஆம் தேதி வரை கனமழையாக டெல்டா மற்றும் கடலோர மாவட்டங்களில் பதிவாகும். பின்பு 10ஆம் தேதி முதல் தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் வறண்ட வானிலை நிலவும். வெயிலானது சற்று அதிகரித்து காணப்படும். சென்னையை பொறுத்தவரை இன்று வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழை ஆங்காங்கே பதிவாக வாய்ப்புள்ளது. ஒரு சில இடங்களில் கனமழையானது பதிவாகும். அதிகபட்ச வெப்பநிலையாக 35 டிகிரி செல்சியஸும் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 27 டிகிரி செல்சியஸும் பதிவாகும். இன்று பொறுத்தவரை மீனவர்களுக்கான எச்சரிக்கை: தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் தெற்கு அந்தமான் கடற்பகுதிகளின் தெற்கு பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 60 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். எனவே இந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் இன்று பொறுத்தவரை செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறார்கள். கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான மழை அளவு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் 13 சென்டிமீட்டரும், ராணிப்பேட்டை மாவட்டத்தில் 14 சென்டிமீட்டரும், வேலூர் மாவட்டத்தில் 12 சென்டிமீட்டரும், திருப்பத்தூர் மாவட்டத்தில் 11 சென்டிமீட்டரும், திருவண்ணாமலை மாவட்டத்தில் 9 சென்டிமீட்டரும் அதிகபட்சமாக பதிவாகியுள்ளது. தமிழகத்தில் இந்த மழை வாய்ப்பு பொறுத்தவரை மாலை அல்லது இரவு நேரங்களில் தீவிரமடைந்து காணப்படும். வரும் 2 நாட்களுக்கு கனமழையானது ஒரு சில மாவட்டங்களில் பதிவாக வாய்ப்புள்ளது. தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான இன்றைய வானிலை மற்றும் மீனவர்களுக்கான எச்சரிக்கை பற்றி பார்க்கலாம். வட தமிழக கடலோர பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக இன்று பொறுத்தவரை தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை ஆங்காங்கே பதிவாக வாய்ப்புள்ளது. குறிப்பாக இன்று பொறுத்தவரை வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் லேசான முதல் மிதமான மழையும் ஆங்காங்கே கனமழையும் பதிவாகும். தமிழ்நாட்டில் அடுத்து வரும் 2 நாட்களுக்கு பெரும்பாலான மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழையானது வெளுத்து வாங்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக இந்த மழை வாய்ப்பு பொறுத்தவரை மாலை அல்லது இரவு நேரங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையாக பதிவாகும். இந்த மழை வாய்ப்பானது தென் தமிழகம் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மாவட்டங்களில் தீவிரமடைந்து காணப்படும். இன்று பொறுத்தவரை வட தமிழக கடலோர மாவட்டங்களான சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், கடலூர், விழுப்புரம், டெல்டா மாவட்டங்களான தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மற்றும் புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மாவட்டங்களான நீலகிரி, கோவை, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், தென்காசி, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் ஒரு சில பகுதிகளில் கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நேற்று ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது உருவாகி இருக்கிறது. இந்த வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது 8ஆம் தேதி வாக்கில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகக்கூடும். 9ஆம் தேதி வாக்கில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று புயலாக வங்கக்கடல் பகுதியில் நிலை கொள்ளும். வங்கக்கடலில் உருவாகும் இந்த புயல் காரணமாக தமிழகத்தில் மழை வாய்ப்பு மட்டுமே பாதிப்பு உண்டு. புயல் தமிழகத்தில் கரையை கடக்க வாய்ப்பில்லை. தமிழகத்தில் இந்த மழை வாய்ப்பு பொறுத்தவரை 9ஆம் தேதி வரை கனமழையாக டெல்டா மற்றும் கடலோர மாவட்டங்களில் பதிவாகும். பின்பு 10ஆம் தேதி முதல் தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் வறண்ட வானிலை நிலவும். வெயிலானது சற்று அதிகரித்து காணப்படும். சென்னையை பொறுத்தவரை இன்று வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழை ஆங்காங்கே பதிவாக வாய்ப்புள்ளது.
ஒரு சில இடங்களில் கனமழையானது பதிவாகும். அதிகபட்ச வெப்பநிலையாக 35 டிகிரி செல்சியஸும் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 27 டிகிரி செல்சியஸும் பதிவாகும். இன்று பொறுத்தவரை மீனவர்களுக்கான எச்சரிக்கை: தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் தெற்கு அந்தமான் கடற்பகுதிகளின் தெற்கு பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 60 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். எனவே இந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் இன்று பொறுத்தவரை செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறார்கள். கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான மழை அளவு: காஞ்சிபுரம் மாவட்டத்தில் 13 சென்டிமீட்டரும், ராணிப்பேட்டை மாவட்டத்தில் 14 சென்டிமீட்டரும், வேலூர் மாவட்டத்தில் 12 சென்டிமீட்டரும், திருப்பத்தூர் மாவட்டத்தில் 11 சென்டிமீட்டரும், திருவண்ணாமலை மாவட்டத்தில் 9 சென்டிமீட்டரும் அதிகபட்சமாக பதிவாகியுள்ளது. தமிழகத்தில் இந்த மழை வாய்ப்பு பொறுத்தவரை மாலை அல்லது இரவு நேரங்களில் தீவிரமடைந்து காணப்படும். வரும் 2 நாட்களுக்கு கனமழையானது ஒரு சில மாவட்டங்களில் பதிவாக வாய்ப்புள்ளது. தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான இன்றைய வானிலை மற்றும் மீனவர்களுக்கான எச்சரிக்கை பற்றி பார்க்கலாம். வட தமிழக கடலோர பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக இன்று பொறுத்தவரை தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை ஆங்காங்கே பதிவாக வாய்ப்புள்ளது. குறிப்பாக இன்று பொறுத்தவரை வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் லேசான முதல் மிதமான மழையும் ஆங்காங்கே கனமழையும் பதிவாகும். தமிழ்நாட்டில் அடுத்து வரும் 2 நாட்களுக்கு பெரும்பாலான மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழையானது வெளுத்து வாங்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக இந்த மழை வாய்ப்பு பொறுத்தவரை மாலை அல்லது இரவு நேரங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையாக பதிவாகும். இந்த மழை வாய்ப்பானது தென் தமிழகம் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மாவட்டங்களில் தீவிரமடைந்து காணப்படும். இன்று பொறுத்தவரை வட தமிழக கடலோர மாவட்டங்களான சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், கடலூர், விழுப்புரம், டெல்டா மாவட்டங்களான தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மற்றும் புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மாவட்டங்களான நீலகிரி, கோவை, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், தென்காசி, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் ஒரு சில பகுதிகளில் கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நேற்று ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது உருவாகி இருக்கிறது. இந்த வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது 8ஆம் தேதி வாக்கில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகக்கூடும். 9ஆம் தேதி வாக்கில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று புயலாக வங்கக்கடல் பகுதியில் நிலை கொள்ளும். வங்கக்கடலில் உருவாகும் இந்த புயல் காரணமாக தமிழகத்தில் மழை வாய்ப்பு மட்டுமே பாதிப்பு உண்டு. புயல் தமிழகத்தில் கரையை கடக்க வாய்ப்பில்லை. தமிழகத்தில் இந்த மழை வாய்ப்பு பொறுத்தவரை 9ஆம் தேதி வரை கனமழையாக டெல்டா மற்றும் கடலோர மாவட்டங்களில் பதிவாகும். பின்பு 10ஆம் தேதி முதல் தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் வறண்ட வானிலை நிலவும். வெயிலானது சற்று அதிகரித்து காணப்படும். சென்னையை பொறுத்தவரை இன்று வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழை ஆங்காங்கே பதிவாக வாய்ப்புள்ளது. ஒரு சில இடங்களில் கனமழையானது பதிவாகும். அதிகபட்ச வெப்பநிலையாக 35 டிகிரி செல்சியஸும் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 27 டிகிரி செல்சியஸும் பதிவாகும். இன்று பொறுத்தவரை மீனவர்களுக்கான எச்சரிக்கை: தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் தெற்கு அந்தமான் கடற்பகுதிகளின் தெற்கு பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 60 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். எனவே இந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் இன்று பொறுத்தவரை செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறார்கள். கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான மழை அளவு: காஞ்சிபுரம் மாவட்டத்தில் 13 சென்டிமீட்டரும், ராணிப்பேட்டை மாவட்டத்தில் 14 சென்டிமீட்டரும், வேலூர் மாவட்டத்தில் 12 சென்டிமீட்டரும், திருப்பத்தூர் மாவட்டத்தில் 11 சென்டிமீட்டரும், திருவண்ணாமலை மாவட்டத்தில் 9 சென்டிமீட்டரும் அதிகபட்சமாக பதிவாகியுள்ளது. தமிழகத்தில் இந்த மழை வாய்ப்பு பொறுத்தவரை மாலை அல்லது இரவு நேரங்களில் தீவிரமடைந்து காணப்படும். வரும் 2 நாட்களுக்கு கனமழையானது ஒரு சில மாவட்டங்களில் பதிவாக வாய்ப்புள்ளது. தமிழகத்தின் இன்றைய வானிலை அறிக்கை பற்றி பார்த்தோம். இது போன்ற துல்லியமான வானிலை அறிக்கை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க.